ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Samayal. இன்றைக்கி நம்ம முட்டையை வச்சு ரொம்ப சூப்பரான டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது நம்ம ஈவினிங் டீ காஃபியோட கூட சாப்பிட்லாம். இல்லைனா காலையில் உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டில் ப்ரெட் இருந்துச்சுன்னா இல்லைனா பன் கூட இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி சாண்ட்விச் மாதிரி கூட சாப்பிட்லாம். ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். ஈஸியாக இந்த ரெசிபி செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இன்னும் Samayalக்கு சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. உடனுக்குடன் நீங்கள் எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம 4 முட்டையை வேக வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம சின்ன சைஸில் முட்டை எல்லாத்தையும் துருவி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. ரொம்பவும் ஈஸியான ரெசிபிங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. சில குழந்தைங்க மஞ்சக்கருவை அவாய்ட் பண்ணிக்குவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது நான் ஒரு வெங்காயத்தை மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு 2 பச்சை மிளகாவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி இலை, தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் பெப்பர் தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இப்போ குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்துச்சுன்னா நீங்கள் பச்சை மிளகாவை அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா நீங்கள் பிசைஞ்சிங்கனாலே நல்லா இந்த மாதிரி அழகாக பந்து மாதிரி பிடிக்க வரணும். சப்போஸ் உங்களுக்கு பந்து மாதிரி நல்லா பிடிக்க வரலன்னா 1 டீஸ்பூன் இல்லைனா 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி பந்து மாதிரி பிடிச்சி அழகாக கட்லெட் ஷேப்புக்கு நீங்கள் தட்டிக்கங்க. பாருங்கள், இந்த ஷேப்பில் நல்லா தட்டி நம்ம எல்லா எக்கையும் இந்த மாதிரி கட்லெட் ஷேப்பில் ஆக்கிக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் நான் எண்ணெய் வச்சுருக்கேங்க. மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் எக் கட்லெட் எல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். உடனே நீங்கள் திருப்பிடக்கூடாது. ஒரு நிமிஷம் அளவு ஃபஸ்ட்டு சைடு நல்லா ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி போடணும். நீங்கள் உடனே திருப்பி போட்டிங்கன்னா உடஞ்சி வந்துடும். பார்த்து பொறுமையாக திருப்பி போடுங்க. எண்ணெய் மேலே தெரிக்கும். இது ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறம் நான் இன்னொரு சைடும் திருப்பியாச்சு. நம்மளோட எக் கட்லெட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா கட்லெட்டையும் ஃப்ரை பண்ணிடலாம். ரொம்பவும் டேஸ்டியான ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ். நம்ம இதை மார்னிங்கோட பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. மறக்காமல் Samayalக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சு இந்த ரெசிபியை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.